உங்க GT 650க்கு பெர்ஃபார்மன்ஸ் மாடிஃபிகேஷன்ஸ் பண்றதுக்கான எக்ஸாஸ்ட், ஏர் ஃபில்டர், iridium plug-னு மூணையுமே சேர்த்து தமிழ்நாட்டிலே யாராலுமே கொடுக்க முடியாத லோவஸ்ட் பிரைஸ்க்கு வெறும் 21,999க்கு கொடுக்குறாங்க. இந்த RRP எக்ஸாஸ்ட் நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா MRP கிட்டத்தட்ட 22,000 கிட்ட வரும். ஆனா அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எக்ஸாஸ்ட் கூட சேர்த்து Ngage பிராண்டோட பெர்ஃபார்மன்ஸ் ஏர் ஃபில்டரும் டபுள் iridium ஸ்பார்க் பிளக்கும் வந்துரும். அண்ட் இன்னொரு சீக்ரெட் சொல்றேன், இந்த ரெட் ரூஸ்டர் எக்ஸாஸ்ட்டை தமிழ்நாட்டிலே இவங்க மட்டும் தான் கம்மி ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, GT 650 தவிர்த்து எல்லா பைக்ஸ்க்கான பெர்ஃபார்மன்ஸ் மாடிஃபிகேஷன் பண்றதுக்கான அக்சஸரிஸ் இவங்க தான் லோவஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு இதெல்லாம் எங்க வாங்கணும், எப்படி வாங்கணும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சென்னை தாம்பரம் பக்கத்துல இருக்கிற செம்பாக்கம்ல இருக்கிற 7th கியர் பெர்ஃபார்மன்ஸ்ல இப்போ எல்லா வண்டிக்கும் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸாஸ்ட், ஏர் ஃபில்டர், பிரேக் பேட்ஸ்னு ஏகப்பட்ட அக்சஸரிஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டாக்ல நார்மலா உங்க வண்டி ஒரு பவர்ல இருக்கும்ல, அதே பவரை இன்னும் 5 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான எல்லா அக்சஸரிஸும் அவங்க கிட்ட இருக்கு. ஃபியூல் எக்ஸ், ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட், டபுள் iridium ஸ்பார்க் பிளக்னு A to Z எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அதுவும் GT 650க்கு ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் ரொம்பவே கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உங்க வண்டியிலயும் பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு எக்ஸாஸ்ட், ஏர் ஃபில்டர், ஸ்பார்க் பிளக்லாம் அஃபோர்டபிள் பிரைஸ்ல வாங்கணும்னா மேல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. ராயல் என்ஃபீல்ட், KTM, Yamaha, பஜாஜ், கவாசகி, BMW, டுக்காட்டி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு எந்த வண்டியா இருந்தாலும் இவங்க கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான பார்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் GT 650 வச்சிருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல சல்ஃபர் கேஸ்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க.